என்னடா ஆச்சு? டேய் எங்கடா அவ? என்னாச்சு? அவ தப்பிச்சு ஓடிட்டா. ஐயோ, ஓட விட்டுட்டோன்னு சொல்லுடா. போலீஸ் வந்தா உண்மை தெரிஞ்சிரும்னு இவன் ஓட விட்டுருப்பான். அதாங்க. ஏன் சார் இப்படி பண்ணீங்க? ஐயோ நான் எதுவுமே பண்ணலங்க. எனக்கு போன் வந்துச்சு. அவதான் இப்படி எல்லாம் சொன்னா. டேய் நடிக்காதடா. அவதான் தெளிவா சொல்லிட்டு போயிட்டாளே. தம்பி, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க நிறைய சீரு கேட்டதும் அவனுக்கு பிடிக்கல. அவன் சொத்து குறைஞ்சு போயிடும் நினைச்சுக்கிட்டு ஆரம்பத்துல இருந்தே தடுத்துக்கிட்டு இருக்கான். பாட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க? இதுக்கு மேலேயே மறைச்சு ஒன்னும் ஆக போறதில்ல. எல்லாருக்கும் தெரியட்டும். இவனால இந்த சம்பந்தத்தை தடுக்க முடியலன்னு இந்த வேலைய பாத்திருக்கான்னு நல்லா தெரியட்டும். அத்தை, அர்ஜுன் அப்படிலாம் செய்யற ஆள் இல்ல. வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் மாப்ள? ஐயோ பாட்டி, நான் எந்த தப்புமே பண்ணல. தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்றதுதான் உண்மை. எங்களை இவ்ளோ கேவலமா நினைச்சிட்டீங்களா தம்பி? டேய், இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா நமக்கு தாண்டா அசிங்கம். இப்படிப்பட்ட சம்பந்தம் வேணுமா என்ன? வாடா கிளம்புவோம். போ. வாங்க வாங்க. ஐயோ, இருங்க, அவசரப்படாதீங்க. அவன் செஞ்ச தப்புக்கு நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இன்னைக்கு இப்படி சந்தேகப்படுற நீங்க போக போக என்னெல்லாம் சொல்லுவீங்க? நாளைக்கு உங்க பொண்ணுக்கு ஏதாவது காய்ச்சல் தலைவலினா கூட நாங்க வரதட்சணை குடும்பம் பண்றோம்னு பேசுவீங்கல்ல? ஏங்க, இதெல்லாம் செட்டே ஆகாது. உங்க வரதட்சணையும் வேண்டாம், உங்க பொண்ணு வேண்டாம். ஆளை விடுங்க. சமந்தி, ஏதோ தப்பு நடந்துருச்சு. தயவு செஞ்சு பெருசுப்படுத்தாதீங்க. நாங்க உங்களை நம்புறோம். நீங்க நம்புறீங்க, ஆனா உங்க பையன் நம்பலையே. அவர்தான் உங்க குடும்பத்துல எல்லாமே. அவருக்கே விருப்பம் இல்லைங்கிறாரு. அப்புறம் நாங்க எப்படி சம்பந்தம் பண்றது? அர்ஜுன், அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுடா. அவங்கள நம்புறேன்னு சொல்லுடா. என் பையன் தப்பு செஞ்சிருக்க மாட்டான். அப்போ நாங்க தப்புன்னு சொல்றீங்களா? இல்லங்க, எங்களுக்கு பிசினஸ்ல எத்தனையோ எதிரிங்க இருக்காங்க. அதுல யாராவது கூட குழப்பம் பண்றதுக்காக இப்படி பண்ணிருக்கலாம். உங்க மேலயும் தப்பு இல்ல, என் பையன் மேலயும் தப்பு இருக்காது. இதத்தானே நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன். அப்ப நீங்க நம்பலையே. அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.